பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலுமாக பங்கெடுக்கிற யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்து வரவேற்கிறோம். இந்த நாளிலுமாக நாம் கர்த்தருக்கு ஆராதனைக்குள்ளாய் பிரவேசிக்கும் முன்பதாக பரிசுத்த வேதாமத்திலிருந்து ஒரு வேத பகுதியை உங்களுக்காக வாசிக்கட்டும். சங்கீத புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டின் பழைய பதிப்பில் எப்படி சொல்கிறது, உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். நியூ சிம்பிளிஃபைட் பைபிளில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது ஆங்கிலத்தில், I will tell my people about your name, I will praise you within the congregation. உம்முடைய நாமத்தை குறித்து என் சகோதரருக்கு சொல்லுவேன். ஆண்டவருக்கு அநேக நாமங்கள் இருக்கு. அதில் சிறந்த நாமம் இயேசுவின் நாமம். பிதாவாகிய தேவன் அந்த நாமத்திற்குள்ளாக மற்ற எல்லா நாமங்கள், அவர்கள் கொடுக்கப்பட்ட எல்லா நாமங்களுக்குரிய செயல்களை, மகிமையை அந்த இயேசுவின் நாமத்திற்குள்ள வச்சுட்டார். ஆகவே அந்த நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசுகள் நடுங்கிறது, நாமத்தை சொல்லும் பொழுது வானங்கள் கட்டுப்படுகிறது, நாமத்தை சொல்லும் பொழுது பிசாசுகள் பார்க்கும் பொழுது அவருடைய தடைகள் எல்லாம் நீக்கி ஓடிடுது. இயேசுவின் நாமத்தை சொன்னாலே பார்க்கும் பொழுது நாம் எதை செய்யணுமோ கட்ட வேண்டுமோ அது கட்டப்படுகிறது. இயேசுவின் நாமத்தை சொல்லும் பொழுது எந்த கட்டவிழ்க்கணுமோ அதை கட்டவிழ்க்க முடியும். ஆகவே இந்த நாமத்தை சகோதர நடுவில் அறிவித்து சபையில் துதிப்பேன். சபை என்று சொன்னால் ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்கள் எல்லாரும் கூடி வருகிற ஒரு இடம்தான் சபை. ஆகவே இந்த நாளிலுமாக இந்த ஸ்தோத்திர பாடலோடு கூட அவருடைய சமூகத்தில் பிரவேசிப்போம். வாசல்களில் துடியோடும் உடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து உம்முடைய நாமத்தை உயர்த்துவோம் டாடி என்று சொல்லி நாம் உயர்த்துவோம். ஆண்டோடு நாம் மயப்படுவதாக. ஆமேன். இந்த பாடலோடு கூட பிரவேசிப்போமா? கர்த்தர் நல்லவர், அவருடைய நாம் மயப்படட்டும். ஆமேன். நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஈஸ்வரே செயல்கள் நீனைத்து நீனைத்து உள்ளமே பொங்குதையா. வல்ல செயல்கள் நீனைத்து நீனைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி. அதிசயமே ஆராதனை
செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காகல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காகல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, படைத்தவரே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை ஆராதனை. ஆராதனை. பரிசுத்தரே, பரிசுத்தரே, படைத்தவரே, படைத்தவரே, ஆராதனை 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 ஆராதனை. பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலுமாக ஆண்டவரே உம்முடைய கிருபாசனத்தண்டையில் தைரியமாய் ஆண்டவரே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் சரீரம் எங்களுக்காக கிழிக்கப்பட்டபடினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய கிருபாசனத்தண்டையிலே கிட்டி சேரும்படி எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக, பாக்கியத்திற்காக, நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் டாடி. அப்பா ஆண்டவரே, இந்த ஆராதனையை பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்கள் ஆண்டவரே வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தை தேடும் பொழுது சகல நன்மைகளும் உடைய பிள்ளைகளுக்கு வந்து சேரும் என்று சொன்னதற்காக நன்றி ராஜா. நீர் எங்களை சிருஷ்டிக்கர்த்தர், நீர் எங்களை உண்டாக்கினவர், எங்களை படைத்தவர், எங்களை மீட்டு கொண்டவர், ரத்தத்தினாலே சுதந்திரித்துக் கொண்டவர், எங்களை ரட்சித்தவர். ஆகையினால உம்மை துதிக்க, உம்மை நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் கோடா கோடி நன்றி ராஜா. உம்முடைய வல்லமுள்ள கருத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. துவக்கு முதல் புண்ணிய வரைக்கும் உம்முடைய பிரசன்னத்தின் அசைவாடுதல் எங்கள் மத்தியிலே இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துதி ஆண்டவரே, ஆராதனைக்கு விரோதமாக, எல்லைகளுக்கு விரோதமாக, ஊழியர்களுக்கு விரோதமாக, மந்தைக்கு விரோதமாக ஆண்டவரே, தேவ மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா கொள்ளை நோய்கள், பிசாசின் கிரியைகள், அதாவது துரைத்தனங்கள், அதிகாரங்கள், மானமண்டலத்தில் பொல்லாதவன் சேனைகள், அந்தகார லோக அதிபதிகளை அதிகாரமுள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சபித்து கடிந்து கண்டியா புறப்படுத்துகிறோம். தேவனே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தின ஆண்டவரே. அப்பா, Father, glorify your son. இயேசுவின் நாமம் உயர்த்தப்படுவதாக. ஆண்டவர் அநேகரும் பக்கமாய் சேர்த்துக் கொள்வீராக. உம்முடைய நாமத்தை சகோதர மத்தியிலே அறிவிப்பேன் என்று சொன்ன தாவீது போல ஆண்டவரே நாங்கள் அறிவிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்திற்கு முன்பாக ஆண்டவரே எந்த கொள்ளை நோயோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ இல்லை என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம், சபை நடுவிலே நாங்கள் மீது துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், ஆராதிக்கிறோம் ராஜா. நீர் அப்படி செய்ததுக்காக நன்றி. நாங்கள் தடைகள் எல்லாம் நீக்கி போட்டு என்று விசுவாசிக்கிறோம். நாங்கள் ஜபத்தில் கேட்டுக்கொண்டு அனைத்தையும் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து இயேசுவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களோடு நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலுமாக இரண்டாவது பாடலாக இயேசுவின் நாமத்தை உயர்த்தி பாடுவோம். இயேசு திருநாமத்திற்குள்ளாக சகல சக்தியும் பிதாவாகி சர்வேஸ்வரன், பிதாவாகி தேவன் வைத்திருக்கிறார். ஆகினால அந்த நாமத்தை சொல்வதில் தவறே கிடையாது. இயேசுவின் நாமத்தை சொல்லி அந்த நாமத்துக்குரிய புகழ்ச்சியை விவரிக்கிற பாடல் தான் இந்த பாடல். சேர்ந்து பாடுவோமா? இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதும் மேன்மிக
இப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம் வல்லமையுள்ள நாமமாறு. வானிலும் பூமியிலும் மேலான நாமம் வல்லமையுள்ள நாமமாறு. தூய சொல்லி துதித்திடும் நாமமது, தூய சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திரு நாமத்திற்கு இப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் சேர்த்த வீரமுள்ள திரு நாமமது. வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமம் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமம் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். அவற்றிலே மாளும் பாவி மிக பாரினில் வந்தமை நாமமதே. பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்தமை நாமமதே. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திரு நாமத்திற்கு இப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு இப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது, உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது. இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு. பிரியமானவர்களே,
நாம் இருக்கிற இடங்களில் எழுந்து நின்று கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற ஒரு நேரம். It is time for us to stand up and worship God. ஏன் எழுந்து நின்று அவரை துதிக்கிறோம்? அவர் ஆராதனைக்குரியவர். சகல உலகங்களை உண்டாக்கினவர். வார்த்தை நல்லா உண்டாக்கினாரா? நம் தாயின் கருவில் இருக்கும் பொழுது நம்மை பேர் சொல்லி அழைத்து நம்மை தெரிந்து கொண்டார். நம்மை வேறு பிரித்திருக்கிறார். நம்ம ரட்சித்திருக்கிறார். அதோடு விட்டுறல, நம் கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த நெருக்க காலங்களிலுமாக கொள்ளை நோய்க்கு நாம் பலிகாடாய் போகாதபடிக்கு நம்மை காத்து நடத்துகிறார். அவருக்கு மரியாதை தான் எழுதிட்டு இருக்கிறோம். வி ரெஸ்பெக்ட் ஹிம். ஆண்டவர் நம் உள்ளத்தில் இருக்கிறார். தேவன் நல்லவர். பாடி துதிப்போமா? உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிற நான் சர்வ வல்லவருடைய நிழலில் நான் தங்கியிருக்கிறேன் என்று பாடி துதித்து மகிமைப்படுத்துங்களேன். ஆமன். ஆண்டவர் நல்லவர். ஆமென். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரம செயலாக்கியமே. வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரம செயலாக்கியமே. அவர் சேட்டைக்கு அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டைக்கு அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். தேவனின் அடைக்கலமே என் கோட்டையும் மரணம் அவர். அவர் சத்தியம் பரிசயம் கேடகமா என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசயம் கேடகமா என் நம்பிக்கையும் அவரே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆயிரம் 10,000 பேர்கள் உன் பக்கம் விழுந்தாலும் அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே. உன் தேவனும் தாபரமே. அது ஒரு காலத்தும் உன்னை அணுகிடாதே. உன் தேவனும் தாபரமே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடினார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடினார்.
தேவன் என் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பு என்னை சேருமோ, ஒரு வாதையும் என் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் என் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். அவர் சேட்டையில் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். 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 பிரியமானவர்களே, சந்தோஷமாயிருக்கிறவன் சங்கீதம் பாடக்கடவுள் என்று பரிசுத்த வேதாமத்திலே ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். சந்தோஷம் எதனால் வருது? சிற்றின்பத்தினால் வருவதே கிடையாது. அதில் தற்காலிகமானது. ஒரு மது அறிஞ்சினால் கொஞ்சம் நேரம் தான், சீட்டாடினா கொஞ்சம் நேரம் தான், வெளியே போய் என்ன உலகத்தில் இருக்கிற பாவங்கள் அனுபவிச்சாலாம் கொண்ட நேரம் மறுபடியும் கவலையெல்லாம் வந்துடுது. ஆனால் தேவன் மேலே ரட்சிக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்டவர்கள், தேவன் மேலே நம் பாரத்தை வைத்தவர்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவர் நான் பார்த்துக்கிறேன்றார். சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை விசாரிக்கிறவர். நீதிமான ஒருபோது தள்ளாட வட்டார், நீங்கள் தள்ளாட மாட்டீங்கன்றார். அந்த நம்பிக்கை நமக்குள்ளே வரணும். அவருடைய வாக்குறுதியில் உண்மையுள்ள ஒரு ஆண்டவர், அவரை நம்புவோமா? இந்த பாடலை தான் சொல்லுகிறது, இந்த நாவில் புது பாட்டு என்னை இயேசு தருகிறார். ஆனால் பழம்பெரும் பாடல்கள் தான். அவர் துதி ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென், ஆமென். புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவன் அவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். பாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு இந்த இயேசு தருகிறார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றம் எல்லாம் ஜீவ ரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். இந்த
இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். இந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவும் ஆகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவும் ஆகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். அல்லேலூயா. ஆனந்தம் கொள்ளுவேன் அவரை நான் பாடுவேன் உள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். புது பாட்டு இயேசு தருகிறார். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார். Praise the Lord. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? சூழ்நிலை பார்க்காதீங்க. ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பார்த்து கொண்டே இருங்க. அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, பிதாவாகிய சர்வேசன் தம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தந்தவர் அதோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளுகிறாராம். என்ன மற்ற எல்லாம் என்று சொன்னால், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல கைத்தொழில், கை பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிறது, கர்த்தருடைய பாதுகாவல், பிள்ளைகளை ஆசீர்வாதிக்கிறது, நம் சமுதாயத்தில் வெற்றிகரமாக இருக்கிறது, இவைகள் எல்லாவற்றையும் தர்றாரு ஆண்டவர். வீடு வாசலை தர்றது இது அவர் சரன்றார். அப்போ இயேசுவோடு இதையும் தர்றார். பார்க்கும் பொழுது அவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் பாடி துதிக்கணும். பாருங்கள், நமக்காக ஜீவனை தந்தார். நாம் சாக வேண்டிய இடத்துல, நாம் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு நமக்கு சுதந்திரத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் சொர்க்க பாக்கியத்தை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவன் நமக்கு உண்டு. அதான் வேதம் சொல்கிறது, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியம். இயேசு உயிர்த்தெழலைன்னா நமக்கு இந்த பாக்கியம் கிடையாது, இந்த நன்மை கிடையாது, சொர்க்க பாக்கியம் கிடையாது. பாடி துதிப்போமா? ஆமென். எனக்காக ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, ஜீவன் விட்டவரே, என்னோடு இருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என்னையிலுமே எந்த வழியிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே, உலகமும் மாம்சமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே, உலகமும் மாம்சமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே. இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. உள்ள இடங்களில் மேய்த்திடுவார்,
அமர்ந்த தண்ணீர் என்னை நடத்திடுவார், உள்ளுள்ள இடங்களை மேய்த்திடுவார். அமர்ந்த தண்ணீர் என்னை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார். மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார். மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே. எந்த நாளிலுமே நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே. எந்த நாளிலுமே நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும், மாம்சம் அழுகி நாரிட்டாலும், மனிதர் என்னை கைவிட்டாலும், மாம்சம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே போதுமே. எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. சப்பா, நீங்க எங்களுக்கு போதுமானவராய் இருக்கீங்க. எஸ் டாடி, உமக்கே நன்றி செலுத்துகிறோம். ஆமென் ஆமென் ஆமென். மரித்தேன் ஆனாலும் சதா காலம் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருளுப்பராகிய யோவான் பத்மு தீவில் இருந்த பொழுது ஆண்டவர் முடிவு காலத்தை குறித்ததான காட்சியை வெளிப்பாடு புத்தகத்தை எழுதும்படியாய் அதில் சொல்லும்படியாய் ஆண்டவர் அவர் ஏவுகிறார். அதில் இயேசுவானவர் சொல்கிறதை அப்படியே எழுதுகிறார். மரித்தேன் ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருக்கிறேன். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார், செம்மறி புருவாய் மரித்தார், நமக்காக ஆட்டுக்குட்டியை மரித்தார், பாவமில்லாத பாவ நிவாரண பலியாக மரித்தார், குற்ற நிவாரண பலியாய் சமாதான பலியாய் மரித்தார். ஆனால் சதா காலங்கள் ஜீவித்தார். அவர் சொன்னபடியே 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். மரணத்தையும் பாதாளத்தையும் பிசாசையும் அவருடைய சேனையும் மேற்கொண்டார், வியாதிகளை மேற்கொண்டார். அந்த இயேசுவை நாம் ஆராதிப்போம். உயிரோடு எழுந்தவரை உம்மை ஆராதனை செய்கிறோம் என்று சொல்லி அவரை பாடுவோமா? ஆமென். டாடி, உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். மாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா,
மகிழ்ச்சி ஆண்டவரே. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, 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 அல்லேலூயா ஓசன்னா. அகிலத்தை ஆள்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ராஜாதி ராஜாவே, ஆனந்த பாக்கியமே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அகிலத்தை ஆள்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆனந்த பாக்கியமே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. நம்முடைய தந்தை அவர்தான். யெகோவா ஈரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா யாஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோ. யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பி, என் தேவையெல்லாம் சந்திப்பி. யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பி, என் தேவையெல்லாம் சந்திப்பீர். எல்லாம் சொல்லுங்க. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு.
சிருஷ்டிப்பின் தேவனே உம் வார்த்தையால் உருவாக்கினீ. யெகோவா பரிசுத்தர் உன்னத தேவனே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தி என் உள்ளத்திலே. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தி என் உள்ளத்திலே. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என் மேல் எவ்வளவு அன்பு கூர்ந்தீ. என்னை மீட்க உம்மையை தந்தீ. உம் அன்புக்கு இணையில்லையே. என் வாழ்நாள் முழுவதும் உமக்காக வாழ்வே. நீரே என்று போதும். என் வாழ்நாள் முழுவதும் உமக்காக வாழ்வே. கிருபை நீரே என்று போதும். நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும், நீ மாத்திரம் போதும் எனக்கு. அப்பா, நீர் எங்களுக்கு போதுமானவராயிருக்கிறீர். பிதாவாகி தேவனே, இயேசுவின் நாமத்தினால் இந்த துதிகளை ஏறெடுக்கிறோம். பரிசுத்தாவின் பலத்தோடு நாங்கள் வந்து நிற்கிறோம். சுவாமி, எனக்கென்று இந்த ஜனத்தை ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி எசையா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நீ வரைந்திருக்கிற வாக்குறுதிகளுக்காக நன்றி. அப்பா, உம்முடைய புகழ்ச்சிக்காக தான் நீங்களை இந்த பூமியில ஏற்படுத்தி இருக்கிறீர். உம்முடைய புகழ்ச்சிக்கென்று நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். அப்பா, இயேசுவின் நாமத்தில் துதிகளை எடுக்கிறோம். மகிமைப்படும் எங்கள் நல்ல பரலோக பிதாவே. ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரம் செல்வோம். சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமென். கர்த்தர் நல்லவர். நம்முடைய பரிசுத்த வேதாமத்தை உயர்த்தி சொல்லும். இது என்னுடைய பரிசுத்த வேதாம், இது என்னை யார் என்று சொல்லுகிறதோ அந்த நபர் தான் நான். இந்த பரிசுத்த வேதாகமும் எனக்கு என்னவெல்லாம் உண்டென்று சொல்லுகிறதோ அவைகளெல்லாம் தேவ கிருபையில் என்னிடம் உண்டு. இந்த பரிசுத்த வேதாகமும் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அவைகளை தேவ பலத்தால் கடந்த காலத்தில் செய்தேன், தேவ பலத்தால் நிகழ்காலத்தில் செய்கிறேன், தேவ பலத்தால் வருங்காலத்தில் செய்வேன். இன்றைக்கு இந்த பரிசுத்த வேதாமத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரால் நான் போதிக்கப்பட இருக்கிறேன். எனது இருதயமும் எனது மனமும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க கவனமாகவும் திறந்த மனதுடன் உற்சாகமாய் இருக்கிறது என்று தைரியமாய் நான் அறிக்கை செய்கிறேன். நான் இன்றைக்கு இருப்பது போல தொடர்ந்து இருப்பதில்லை. என் நிலை செழிப்பாய் மாறும். ஆவி, ஆத்துமா, சரீரம், பொருளாதாரம், கையின் பிரயாசம், சமூக வாழ்வு, குடும்ப வாழ்வு, தனிப்பட்ட வாழ்வில் செழிப்பாய் மாறும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் என்ன வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்வது என்று சொல்லி நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை கொடுத்து, இந்த தலைப்பின் அடிப்படையில் நீ ஜனங்களோடு பேசு என்று சொன்னார். என்னை கேட்கும் அன்பானவர்களே, சபை கர்த்தருக்குரியது. ஆமென். சபைக்கு தலைவர் அவர். இந்த காலங்களில் இந்த இடத்துல நான் ஊழியம் செய்ய முடியாத கர்த்தர் என்னை நியமித்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய வாயாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட, உங்கள் இருதயத்தோடு கூட இந்த நாளில் பேசுவாராக. தேவன் உங்களுக்குள்ள கிரியை செய்ய திறந்த மனதோடு கர்த்தருடைய சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நாம் வாய்ப்படுவதாக. ஆமென். இன்றைக்கு உள்ள தலைப்பு பரலோக மக்கள் என்கிற தலைப்பில் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஹெவன்லி பீப்புள், பரலோக மக்கள். இன்றைக்கு நிறைய பேருக்கு என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு, மீட்கப்பட்ட பிறகு நான் யாருடைய மக்கள், எந்த தேசத்தை சேர்ந்தவன், எந்த பிரஜை நான், இந்த உலகத்து மக்களை போல அநேகர் நடந்து கொள்கிறார்கள். They speak like the world. They speak according to the situation they are going through. அவர்கள் போகிற அந்த வழியிலே, அந்த சூழ்நிலையிலே அவர்கள் அந்த சூழ்நிலைக்கு இணங்கி பேசுகிறார்கள், சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல வாழ்கிறார்கள், சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல செயல்படுகிறதை பார்க்கும்போது சற்று வருத்தமாக இருக்கிறது. ஆகவேதான் தேவன் தம்முடைய திரு வார்த்தைகளை கொண்டு உங்களோடு கூட இந்த நாளிலுமாக நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். எண்ணம் மாறிடுச்சுன்னா நம்முடைய பேச்சு மாறிடும். பேச்சு மாறிடுச்சுன்னா நம்முடைய நடவடை எல்லாம் மாறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த உலகத்துல தான் நாம் இருக்கிறோம், ஆனால் நம் உலகத்தார் அல்ல என்பதை தேவன் தெளிவாய் பேசுகிறார். தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட பகுதி கொரிந்தியருக்கு எழுதின முதல் நிருபம் 15ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தை உங்கள் மத்தியிலே நான் வாசிக்கிறேன். கவனித்து கேளுங்கள். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. கவனிங்க. மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்களும் அப்படிப்பட்டவர்களே. வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்குரியவைகளும் அப்படிப்பட்டவைகளே. அல்லேலூயா. கவனிங்க, கவனிங்க. இதை நான் லிவிங் பைபிள், பெரையா பைபிள்லேருந்து நான் வாசிக்கிறேன். பெரையன் ஸ்டடி பைபிள்லேருந்து அதை ஆங்கிலத்தில் வாசித்து அதன் பிறகு அதனுடைய மொழியாக்கத்தை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். கவனிங்கள். 1 Corinthians 15:48. Every human being has a body just like Adam's, made of dust, but all who became Christ will have the same kind of body as is a body from heaven. அதை தமிழாக்கம் பண்ணி வாசிக்கிறேன். கவனிங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆதாமை போன்ற உடல் உள்ளது. அது மண்ணால் ஆனது. ஆனால் கிறிஸ்துவின் உடலாக மாறிய அனைவருமே அவருடைய அதே வகையான உடலை பெறுவார்கள். அல்லேலூயா. அது பரலோகத்திலிருந்து வரும் உடல் என்று அழகா சிறப்பா எழுதியிருக்கிறார். ஆக நாம் பரலோகத்துக்குரியவர்கள் என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அப்போ மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்கள் அப்படிப்பட்டவர்களே. நாம் மண்ணுக்குரியவர்கள் அல்ல. மண்ணில் தான் வாழ்கிறோம். மண் என்று உலகம், இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். ஆனால் நாம் மண்ணானவர்கள் அல்ல. என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அவர் வானத்துக்குரியவராக இருப்பது போல நாமும் வானத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஸோ இந்த நிலை, அப்போ மண்ணுன்னு சொல்லும் பொழுது இந்த மண்ணானவர்கள் என்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் இந்த மண்ணான இந்த உலகத்தில் காணப்படுகிற சகல வியாதிகளும் விக்கனங்களும் தோல்விகளும் நெருக்கங்களும் இவைகள் நம்மை பற்றி கொள்வதற்கு வாய்ப்புண்டு. நாம் உன்னதத்துக்குரியவர்கள் என்பதை நினைக்கும் பொழுது இவைகளெல்லாம் மண்ணு நம்மகிட்ட வந்து ஒட்டிக்காது. அல்லேலூயா. இதை நம் தெளிவோடு கூட நாம் புரிந்து கொள்வது நல்லது. ஆக ஆண்டவர் வேத புத்தகத்தில் 2 வகையான மக்களை பார்க்கிறார். இஸ்ரவேல் என்பது தேவனின் பூமிக்குரிய மக்கள். இஸ்ரவேல் யாருன்னா தேவனுடைய பூமிக்குரிய மக்கள். இஸ்ரேல் இஸ் காட்ஸ் earthly people. அதே நேரத்தில் ஆண்டவர் திருச்சபை என்பதை ஆண்டவர் பிரிக்கிறார். திருச்சபையானது தேவனின் பரலோக மக்களாக இருக்கிறார்கள். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம எல்லாரும் எந்த மக்கள்? பரலோக மக்கள். இங்கே ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம், whereas the church is God's heavenly people. நாம் பரலோக மக்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பூமியில் இருக்கிறோம், இந்த வார்டில் இருக்கிறோம், இப்போ எலெக்ஷன் நடக்குது, இதெல்லாம் நடக்க போகுது, இதெல்லாம் செய்கிறோம், எல்லாம் இருந்தாலும் நாம் பரலோகத்துக்குரியவர்கள். அல்லேலூயா.
இதை ரொம்ப தெளிவோடு கூட நாம் நம்முடைய மனதில் இருத்தி கொள்ள கர்த்தர் கிருபை தருவாரார். இந்த பரலோக மக்கள் யார்? இவர்கள் யார்? Who are they? They are என்று சொல்லி அதை விளக்கி ஒரு 7 குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த பரலோக மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் போய் தியானம் போடுங்க, அசை போடுங்கள், இசை பாடுங்கள், அப்படிப்பட்ட பாடல்கள் எடுத்து பாடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. முதலாவதாக, இவர்கள் பரலோக பிறப்புடன் பிறந்தவர்கள். கவனிங்க, இவர்கள் பரலோக பிறப்புடன் பிறந்தவர்கள். யார் இவர்கள்? They are born with a heavenly birth. பரலோக பிறப்போடு பிறந்தவர்கள். அப்போ நீங்கள் நானும் பரலோக பிறப்போடு பிறந்தவர்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. அல்லேலூயா. அதுக்கு தான் நாம் வாசிக்கும் பொழுது யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களில் வாசிக்கும் பொழுது இப்படிப்பட்ட விதத்தில் சொல்கிறார். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஒரு நாள் ஒரு சுவிசேஷ கூட்டம், ஒரு படமுயற்சி கூட்டம், நம் வியாதிப்பட்ட நேரத்தில் கர்த்தர் கொடுத்தது சுகம். அது மாத்திரமல்ல, ஒரு தனித்தாள் ஊழியம், ஒரு தனிநபர் ஊழியம், இப்படிப்பட்ட விதத்தில் மருத்துவமனை ஊழியம், சிறைச்சாலை ஊழியத்தில் யாரோ ஒருவர் கொண்டு கர்த்தர் உங்களோடு கூட பேசினபடினாலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். We have become children of God. தேவனுடைய பிள்ளைகளா மாறிட்டோம். மாறினவர்கள், அவர்களுக்கு அது ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கீங்க? ஆண்டவர் தத்தெடுத்து விட்டார். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளை மாற்றப்பட்டு இருக்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. கவனிங்க, 12 அதை நான் விரையும் பைபிள்ல இருந்து வாசிக்கிறேன். கவனிங்கள். 1 யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை ஆங்கிலத்தில் வாசித்து தமிழில் வாசிக்கிறேன். But all who received him, he gave the right to become the children of God. All they needed to do was to trust him to save him. பார்க்கும் பொழுது நாம் அவரை விசுவாசிக்கணும். அந்த விசுவாசிக்கிறதுனால அவர் நம்மை ரட்சித்துட்டார். ஆமென் சொல்லுங்களேன். அது தமிழில் வாசிக்கிறேன். கவனிங்க, அதை தமிழாக்கம் பண்றேன். ஆனால் அவரை பெற்ற அனைவருக்கும் அவர் தேவனின் குழந்தைகளாகும்படி உரிமையை கொடுத்தார். யாரெல்லாம் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ, அவரை விசுவாசித்தார்களோ, அவருடைய பிள்ளைகளாகும்படி, குழந்தைகளாகும்படி அவர்களுக்கு உரிமையை கொடுத்தார். ரைட்டை கொடுத்துட்டு அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவர்களை காப்பாற்ற அவரை நம்புவதுதான். நம்ம காப்பாற்றுவதற்கு, தேவன் நம்ம நரகாக்கினிலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒரே ஒரு காரியம் செய்யணும், அவரை நம்பணும். அல்லேலூயா, ஆமென். இப்ப முதலாவது அவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் பரலோக பிறப்புடன் பிறந்தவர்கள். அல்லேலூயா. சொல்லுங்க, நான் பரலோக பிறப்புடன் பிறந்தவள். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு அதை கொஞ்சம் புரியல. கவனிங்க, 13ஆம் வசனத்தை வாசித்து இன்னொரு பகுதியை வாசிப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர்கள் யார்? அவர்கள் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா, கவனிங்க, அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் இரத்தத்தினாலாவது, யாருங்க? இரத்தத்தினாலாவது, மாம்ச சித்தத்தினாலாவது, புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறமாமல் தேவனாலே பிறந்தவர்கள். அல்லேலூயா. இதை பெரியன் ஸ்டடி பைபிள்ல இருந்து வாசிக்கிறேன். கவனிங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கவனிங்க, இதை நம்புகிறவர்கள் யாரு? இயேசுவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள். இதை நம்புகிறவர்கள் அனைவரும் மீண்டும் பிறக்கிறார்கள். அவனுங்க, அவர்கள் மீண்டும் பிறக்கிறார்கள். மனித ஆசை, என்னங்க? மனித ஆசை. இன்னைக்கு அனுமதிக்கும் சித்தத்தில் நிறைய பேர் போயிட்டு நாம் என்ன செய்யலாம்? என்னங்க, நாம் திருமணம் பண்ணிக்கலாம், இஷ்டம் போல திருமணம் பண்ணிக்கலாம். நாளைக்கு இந்த உலகம் முழுவதும் புத்தி கட்ட போய் வாலிப உலகம் இன்னைக்கு நிறைய தவறுகளை செய்யுது. நாளைக்கு அதை கொண்டாடுறான். நல்ல கவனிங்க, அங்கே ஒருத்தன் ஹக்கு டேன்னு போட்டிருக்கான் ஒரு தம்பி. என்னங்க, ஹக்கு டே. நல்ல கவனிங்க, இயேசு ஒருத்தர் தான் நல்லவர். ஆமென் சொல்லுங்களேன். இங்க கவனிங்க, அவர் சொல்றாரு, இதை நம்புகிறவர்கள் அனைவரும் மீண்டும் பிறக்கிறார்கள். மனித ஆசையினால அவர்கள் பிறந்தவர்கள் அல்ல. ஒரு பெண்ணை ஒருத்தன் நேசிச்சுட்டு நாம் திருமணம் பண்ணிக்கலாம், பிள்ளையை பெற்றுக்கலாம், அதனால பிறக்கல. அடுத்தது, திட்டத்து
திட்டத்தினால் உருவான உடல் மறுபிறப்பு அல்ல. திட்டத்தினால்னா அரேஞ்ச்டு மேரேஜ். ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பையனுக்கு தன் பெற்றோர்கள் திருமணம் முடித்து கொடுக்கிறார்கள். திருமணம் முடித்து கொடுத்தவொடனே பிள்ளைகளை பெற்றுக்கோங்க அப்படி சொல்றதுனால இவங்க பிறக்கல. இவங்க எப்படி பிறக்கிறாங்க? மாறாக தேவனுடைய விருப்பத்தால் பிறந்தவர்கள். அல்லேலூயா. யாருடைய விருப்பத்தினால? தேவனுடைய விருப்பத்தினால் பிறந்தவர்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த பரலோகத்துக்குரியவர்கள். இவர்கள் யாருன்னா பரலோக பிறப்பினாலே பிறந்தவர்கள், பிறப்புடன் பிறந்தவர்கள். நீங்களும் நானும் இந்த குடும்பத்தில் பிறந்துட்டோங்க. நான் கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்ததுனால நான் கிறிஸ்தவன் கிடையாது. இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வதனால தான் நாம் பரலோக பிறப்போடு கூட வாழ்கிறோம். அல்லேலூயா. இவர்கள் யார்? நீங்கள் யார்? நான் யார்? பரலோக பிறப்போடு கூட வாழ்கிறவன். அல்லேலூயா. சரி சரி, எப்படி பிறந்திருக்கிறோம்? 1 பேதுரு எழுதின முதல் நிருபம் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல ரொம்ப அழகா சொல்றார். கவனிங்க. அழிவுள்ள வித்தினால் அல்ல. என்னங்க? அழிவுள்ள வித்தினால் அல்ல, அழியாததும் என்னங்க பாருங்க, அழிவுள்ள வித்தினால என்னென்றைக்கும் நிற்கிறதும். வானம் பூமி ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தையின் ஒரு உறுப்பாகிலும் ஒழிந்து போவல சொல்றார். என்னென்னைக்கும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான, என்னங்க? ஜீவன் உள்ளதுமான, உயிரோட்டம் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டீர்களே. அல்லேலூயா. இத நான் பெரியன் ஸ்டடி பைபிள்லேருந்து வாசிக்கிறேன். நான் அநேக வேத புத்தகங்களை ஆராய்ந்து பார்த்து எது தெளிவோடு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து ஆவியானவர் இதை எடுத்து சொல்றேன். கவனிங்க, நல்லா கவனிங்க. அதில் எப்படி இருக்குன்னா 1 பேதுரு 1:23 எப்படி சொல்றதுன்னா, ஏனென்றால் நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல. பாருங்க, ஒரு குடும்பத்தில் பிள்ளை பெறலைன்னா என்ன பண்றாங்க? டெஸ்ட் பேபிக்கு போறாங்க. கவனிங்க, ஆணுடைய கணவனுடைய வித்தை எடுத்து அதை சரியாக பாதுகாத்து தாயுடைய முட்டையோடு கூட சேர்த்து பிள்ளையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அந்த வித்து இருக்கும். அந்த வித்து அந்த சரியா பராமரிக்க அந்த வித்து அழிஞ்சு போயிடும். மனிதனுடைய வித்து அது நம்முடைய தாய் தகப்பன் கொடுத்த வித்து. அவைகள் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் செத்து போயிடும். அதான் சொல்றாரு, ஏனென்றால் நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக அழியாதபடி ஜீவனுள்ள மற்றும் நீடிய தேவனுடைய வார்த்தையினால மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்போ இங்க பாருங்க, ஒரு வித்து, ஆணுடைய வித்துனா அந்த வித்து குழந்தையாக உருவெடுப்பதற்கு கருமுட்டை தேவை. அப்போ நீங்களும் நானும் தேவனுடைய வசனம் அது வித்தாக புறப்பட்டு ஒரு சுவிசேஷகனுடைய வாய் வழியாய், ஒரு கைப்பறைத்தாளில் காணப்படுகிற கர்த்தருடைய வார்த்தையின் வழியாய், ஒரு படமுயற்சி கூட்டத்தின் வழியாக, ஒரு மருத்துவமனையில் வந்து சந்தித்தவர்களுக்குள்ளாக இருந்து புறப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளினால, ஒரு தனிநபர் ஊழியங்களினால, ஒரு தெரு ஊழியங்களினால, ஒரு கிராம ஊழியங்களினால இந்த வார்த்தைகள் புறப்பட்டு வந்த பொழுது உங்கள் செவிகளை ஆண்டவர் விருத்த சேதனம் பண்ணி அந்த செவிகள் வழியாக அந்த வார்த்தைகள் சென்று கருமுட்டையை போல உங்களுடைய உரிதத்துக்குள்ளாக தங்கி உணர்வை உண்டு பண்ணி உங்களை மீட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நாம் பரலோகத்திற்குரிய இவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது இவர்கள் பரலோக பிறப்போடு கூட பிறந்தவர்கள். They are born with a heavenly birth. ஐயா, நம்மெல்லாம் பரலோக மக்களுங்க. பரலோகத்திற்கொண்டு பரலோகத்தினாலே அங்கே வீற்றிருக்கிற தேவன், அவர் வார்த்தையானவர் மாம்சமாகி இந்த பூமியில வந்து அந்த வார்த்தையானவர் அவருடைய வார்த்தை கொண்டு நம்மோடு கூட இடைப்பட்டு நம்முடைய இதயத்திலே கரு உண்டாகி பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், ஆண்டவர் நம்மை ஜெனிப்பித்திருக்கிறார். ஆமென். அப்போ முதலாவது நாம் யார் என்று சொன்னார்? நாம் பரலோக பிறப்புடன் பிறந்தவர்கள். அல்லேலூயா. இரண்டாவது, இவர்கள் உன்னதங்களிலே அமர்ந்திருப்பவர்கள். நான் பரலோக பிறப்பை பெற்றிருக்கிறேன், நான் உன்னதங்களில் அமர்ந்திருக்கிறேன். பூமியில தான் நான் இருக்கிறேன், பூமியில தான் நான் வேலை செய்கிறேன், பூமியில தான் ஊழியம் செய்கிறேன், பூமியில தான் குடும்ப வாழ்க்கை நடத்தினேன், பூமியில தான் இருக்கிறேன். ஆனால் நான் மறுபிறப்பு அடைந்த பிறகு என்னுடைய இடம், என்னுடைய ஆவிக்குரிய இடம் உன்னதங்களிலே. எங்கங்க? உன்னதங்களிலே.
உன்னதங்கள் என்று சொல்லும் பொழுது 3 பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று, நாம் சுவாசிக்கிற பிராணவாயு மண்டலம், ஓசோன் படலம். இந்த படலத்தை முதல் லேயராக, முதல் வானமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று. 2, நட்சத்திரங்கள், அதை தாண்டி இருக்கிற நட்சத்திரங்கள், பால்வெளி என்று சொல்லப்படுகிற கிரகங்களை கொண்டிருக்கிற அந்த இடங்கள். அது மாத்திரமல்ல, சூரிய சந்திர நட்சத்திரங்கள், இவைகள் எல்லாம் 2வது வானம் என்று சொல்லுகிறோம். 3, 3வது வானம் என்று சொல்லும் பொழுது அதை தாண்டி இருக்கிற பரலோகம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம பூமியில இருந்தாலும் நாம் எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறோம், ஆவிக்குரிய உலகத்தில் நாம் உன்னதங்களை வீற்றிருக்கிறோம், நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. சரி, அது நாம் சில ஆதார வசனங்களை பார்க்க கர்த்தர் உதவி செய்வாராக. எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 6, 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 6, 7ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே, இப்ப பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டபடினாலே, அவருடைய அழியாத வித்தாகிய வசனத்தினாலே நீங்கள் மறுபடியும் பிறந்தபடினாலே, அது ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நமக்கு வைத்த தயவு. தயவுனா இரக்கம், ஃபேவர். ஒரு பாவி மேல வைக்கல ஆண்டவர், உங்க மேல வச்சிருக்கிறார். யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோமோ அவங்க மேல வைத்திருக்கிறார். தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. கவனிங்க, அப்போ தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம். அப்போ இந்த ஐஸ்வர்யம் வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. அது என்ன ஐஸ்வர்யன்றதை நான் இன்னொரு பகுதியிலிருந்து வாசிக்கிறேன். 7ஆம் வசனம். அப்போ கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கல்வாரி சிலுவையில் மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், 3ஆம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அவர் எழுப்பப்பட்ட அதே காலங்களிலே அதற்கு இணையாக என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுமோ, பாவத்துக்கு செத்து நாமும் உயிர் தெழுதப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ எழுப்பி என்ன பண்ணட்டார், அப்படியே விட்டுறல ஆண்டவர். என்ன செஞ்சார், பிதாவாகிய உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்தார். எத்தனை பேர் இருக்கீங்க? அல்லேலூயா. பரலோகத்துக்குரிய மக்களாகிய நீங்களும் நானும் உன்னதங்களில் அமர்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. ஆமென். நம்முடைய பாதத்துக்கு கீழே தான் எல்லாம் இருக்கு. ஆமென் சொல்றேன். பிசாசு இருக்கிறான், இந்த உலகம் இருக்கு, உலகம் மாம்ச பிசாசு நான் பாதத்துக்கு கீழே தான் இருக்கு. அல்லேலூயா. இது நம்மை ஆளுகை செய்யக்கூடாது. ஆமென். நீதிமானாக்கப்பட்ட பிறகு, ரட்சிக்கப்பட்ட பிறகு நீதிமானாக்க போறோம். நீதிமானாக்கப்பட்ட பிறகு நீதிமான் பாவம் செய்ய மாட்டான், நீதிமான் நல்லதையே செய்வான். நீதிமான் கர்த்தருக்கு பிரியமானதை நடப்பிப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க பாருங்க, இன்னொரு இதுல இருந்து வாசிக்கிறேன், கவனிக்க. பெரிய ஸ்டைல் பைபிளிலிருந்து வாசிக்கிறேன், இன்னொரு விளக்கத்தில் வாசிக்கிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6, 7 வசனம் எப்படி சொல்கிறது? மேலும் தெய்வம் நம்மை கிறிஸ்துவுடன் எழுப்பி, கவனிங்க, தெய்வம் என்ன பண்ணாரு, கிறிஸ்துவுடன், பிதாவாகிய தெய்வம் கிறிஸ்துவோட கூட எழுப்பி அவருடன் கிறிஸ்து இயேசுவில் பரலோகத்தில் அமர வைத்தார். கவனிங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அவருடன் இயேசு எப்படி பிதாவுடைய வலது பார்த்து வீற்றிருக்கிறாரோ, அவருடன் கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன செஞ்சிட்டார், பரலோகத்தில் அமர வைத்து விட்டார். பூமியில இருந்தாலும் பரலோகத்தில் நம்ம அமர்ந்து இருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கீங்க? அதனாலதான் பிதாவே இயேசுவின் நாமத்தினால வர்றன்னு ஒண்ணு நம்மளெல்லாம் பார்க்கல ஆண்டவர். நம்முடைய கடந்த காலத்துடைய பாவங்களை பார்க்கல, கடந்த காலத்துடைய தகுதியின்மை பார்க்கல. நம்ம மேல பார்க்கறதெல்லாம் இயேசுவின் ரத்தத்தை தான் பார்க்கிறாரு. ஆமே சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் எங்கேயும் ஓட தேவையில்லை. பிரதர் எனக்கா ஜெபம் பண்ணுங்க, பாஸ்டர் எனக்கா ஜெபம் பண்ணுங்க, ஓ சுவிசேஷகரே நீங்க எனக்கா ஜெபம் பண்ணணும்னு சொல்ல தேவையே இல்லை. அல்லேலூயா. இது அறிவு, இந்த அறிவு நமக்கு இல்லாதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயும் ஓடுறாங்க, அந்த கோபுரம், இந்த கோபுரம், அங்கே கோபுரம், அதுக்கு ஜெபம் பண்ணலாம், இங்கே ஜெபம் பண்ணலாம், அங்கே ஜெபம் பண்ணலாம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் நிறுத்திட்டு, ஐயா என்னை இயேசுவோடு கூட பரலோகத்தில் அமர செய்திருக்கிறார். ஆமென். அதனால தான் நீங்கள் எப்பொழுதுமே பரலோகத்துக்கு போயிட்டு வரலாம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நீங்கள் முழங்காட் படிட்டு ஜெபிக்க துவங்கிட்டீங்கன்னா பரலோகத்துக்குள்ள போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஆமே சொல்லுங்களேன். இயேசுன்னு கூப்பிட்டீங்கனால பரலோகத்துக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஆமே. கர்த்தனுக்கு நல்லா வரும். கவனிங்க.
அப்போ பரலோகத்திலே அவர் அமர வைத்து விட்டார். 7ஆம் வசனம், வரவிருக்கும் யுகங்களில் அவர் தம்முடைய கிருபையின் மிஞ்சும் ஐஸ்வர்யத்தை வெளிப்படுத்துவதற்கு, கிருபையின் மிஞ்சும் ஐஸ்வர்யம் வெளிப்பாடுகளை நமக்கு வெளிப்படுத்துவதற்கு கிறிஸ்து இயேசுவில் நமக்கு அவர் காட்டிய தயவால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம இங்கே இருக்கிறோம், இங்கே அமர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் நீங்கள் கிறிஸ்துவோடு கூட உன்னதங்களில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆமென். எப்போ பேசும்பொழுது இப்படி பேசுங்க, நான் கர்த்தருடைய சிங்காசனத்திலிருந்து பேசுகிறேன். ஆமென் சொல்லுங்களேன். தேவனுடைய சிங்காசனத்தின் அறையிலிருந்து பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே அப்படின்னு பேச பழகுங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். இந்த நாள் எனக்கு ஆசீர்வாதம் உள்ள நாள், இந்த நாள் எனக்கு வெற்றியின் நாள், இந்த நாள் எனக்கு பரிபூர்ண சுகத்தின் நாள், இந்த நாள் தேவ தயவின் நாள், இந்த நாள் எனக்கு கர்த்தருடைய மனுஷ தயவை பெற்றுக் கொள்ளுகிற நாள், இந்த நாள் என்னை கர்த்தர் நடத்துகிற நாள் அப்படின்னு பேசுங்க. அல்லேலூயா. நம்ம எங்கேயோ உட்காந்துட்டு ஆண்டவரே நீங்க ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்றாங்க நிறைய பேர். அதான் தப்பு. நம்ம ஏழைகள் அல்ல. நாம் பார்க்கும் பொழுது தூசி கிடையாது, நாம் குப்பை கிடையாது. நான் உன்னதங்களிலே தேவனோடு கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவின் மூலமாய் நான் பரலோகத்திலே வீற்றிருக்கிறவன். அல்லேலூயா. இவர்கள் உன்னதங்களிலே அமர்ந்திருப்பவர்கள். They are seated in the heavenly places. ஆமென். மூன்றாவதாக இவர்கள் யார்? இந்த மக்கள் யார்? இந்த பரலோகத்துக்குரிய மக்கள் யார்? இவர்கள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்க. நீங்க யாருங்க? உன்னதங்களிலே தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த அறிவு வந்துருச்சுனாலே பொருளாதார ஆசீர்வாதத்தில் வந்துருவீங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? அல்லேலூயா. நீங்க நிறைய பேர் பொருளாதாரத்தில் நலிவடைந்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாம் என்னங்க ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறோம். நிரப்பப்பட்ட நாம் பொருளாதாரத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி என்கிற நிச்சயம் நிறைய பேருக்கு இல்லை. அவங்க நல்லா இருக்கிறாருங்க, அவர்களுக்கு ஆண்டவர் நாம் அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பூமிக்கு கொண்டு வரணும். எத்தனை பேர் இருக்கீங்க? கவனிங்க. என்றைக்கு இந்த உலகத்திற்குள்ளாய் பாவம் வந்ததோ, தேவ பிள்ளைகளை கொஞ்சம் கவனிங்க, இந்த உலகத்துக்குள்ளாய் பாவம் வந்ததோ இந்த பூமி பிசாசுடைய ஆளுகைக்கு போயிடுச்சு. யாருடைய ஆளுகைக்கு போயிடுச்சு? பிசாசுடைய ஆளுகைக்கு போயிடுச்சு. இந்த பிசாசுடைய ஆளுகைக்குள்ளாய் இருக்கிற இந்த எல்லைகளுக்குள்ளாக தேவனுடைய ஆளுகை கொண்டு வரணும்னா நீங்களும் நானும் அதை சொந்தம் பாராட்ட வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. நிறைய பேருக்கு என்னன்னா, பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம்தான் என் மூச்சு. நிறைய பேர் பரலோகம்தான் என் பேச்சு, நல்ல பாடல் தான், நல்ல பக்திக்குரிய பாடல் தான், பரலோகத்துக்கு போய் வீடு வாங்கிக்கலாம் நிறைய பேர் நினைக்கலாம். கிடையாது. இந்த பூமியிலே பரிசுத்தவான்களாகி நாம் பரலோகத்துக்குரியவர்கள். இது பூமியை நமக்கென்று கொடுத்தார், நாம் ஆளும்படியை கொடுத்தார். நாம் பிசாசுடைய நயவஞ்சகத்தை கேட்டு, அவனுடைய பித்தலாட்டத்தை கேட்டு, அவன் பொய்யை கேட்டு நம்முடைய முன்னோர்கள் விற்று போட்டார்கள். விற்று போட்டது நீங்களும் நானும் வாங்கணும். அல்லேலூயா. எத்தனை பேர் இடம் வாங்கி போட்டிருக்கீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. வெட்கப்படாதீங்க, இடம் வாங்குங்க. ஆண்டவர் வருகைக்குள்ள ஒரு இடத்தை வாங்குங்க. அல்லேலூயா. வீட்டை கட்டுங்க. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரம். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எரிகோ பட்டணத்துக்கு வந்த பொழுது அந்த எரிகோ பட்டணத்தில் ஒரு வரி வசூல்காரன் தான். அவன் யூதனா இருந்து அவன் ரோமர்களுக்காக வரி வசூல் பண்ணிட்டான். வரி வசூலோட கூட அவன் லஞ்சமும் வாங்கினான், பரிதானம் வாங்கினான். பரிதானம் தான் லஞ்சம். லஞ்சம் வாங்கினான், நிறைய சம்பாதித்தான். அவனை மக்கள் பாவி என்று சொல்லி ஒதுக்கினார்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய மகத்துவங்களை கேள்விப்பட்டவன் அவரை எப்படியாவது பார்க்கணுமே என்கிற வாஞ்சையோடு கூட காட்டு அத்தி மரத்தில் ஏறி உட்கார்றான். ஆனா சகலவற்றையும் அறிந்தவர், ஆமென், சகலவற்றையும் அறிந்தவர் சர்வ ஞானி இயேசு வந்து நிற்கிறார். சகை இறங்குவா அப்படின்றார். இவனை முன்பதாக சந்தித்ததில்லை, இவர்கள் முன்பதாக வாய்ப்பே இல்லை, இவன் பேர் அவருக்கு தெரியாது என்று நினைத்தான். ஆனால் இயேசு அவனை அறிந்திருந்தார். ஆமென். அவன் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போனவன ஆண்டவர் போனவன வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இயேசுவை கூட்டிட்டு போறான். வாங்க இயேசுப்பா, அவன் வீட்டுக்கு நான் வந்து தங்கணும் அப்படின்றாரு. அந்த வீட்டுக்கு போனவன அவனுடைய
அந்த உலகத்தின் ஒளியானவர் வந்து அங்க பிரகாசிக்க துவங்கின பிறகு அவன் உள்ளத்தில் காணப்பட்ட எல்லா அழுக்கு, எல்லா பாவக்கரைகள், எல்லா குறைகள் எல்லாம் காணப்பட துவங்கிருச்சு. ஐயோ, இவ்வளோ பாவியா இருக்கிறேனே, இவ்வளோ அநியாயமாய் வாழ்ந்திருக்கிறேனே, அவ்வளோ மக்களை நான் என்ன செய்திருக்கிறேன், ஏமாற்றிருக்கிறேனே என்று சொல்லி அவன் தன்னை பார்த்து அவன் சொல்கிறான், தன் ஆஸ்தியை பாதியை ஏழைகளுக்கு கொடுத்தான். ஆமென். பாவ அறிக்கை. அதன் பிறகு அநியாயமாய் வாங்கினால் அதை நாளத்தனையா கொடுத்துறேன்றான். இவைகளும் பாவரிக்கை. இதை இயேசு பார்க்கிறாரு. இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததென்றார். ஆமென். ரட்சிப்பு அவனுக்கு வந்துருச்சு. முன்னாடியே அந்த இடத்துக்கு ரட்சிப்பு வந்தது. ஆமென். உன் குடியிருக்கிற வீட்டு எப்படிப்பட்ட விதத்தில் கட்டினார்களோன்னு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து ஊழியக்காரர்கள் நீங்கள் கூப்பிடும் பொழுது நாங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணுகிறோம். இந்த நாள் முதற்கொண்டு இயேசுவின் இரத்தத்தளிப்புக்குள்ளாக இந்த வீட்டை கொண்டு வருகிறோம். இந்த நொடி முதற்கொண்டு இந்த வீடு இயேசுவுக்கு சொந்தம். ஆமென். அல்லேலூயா. தட்ஸ் வை we pray. அதுக்கு தான் ஜெபம் பண்றோம். பாருங்க, நீங்க வீடு கட்டுறவங்கள பார்த்தீங்கன்னா நீங்க கொத்தனார்கிட்ட கொடுத்துட்றீங்க, இன்ஜினியர் கிட்ட கொடுத்துட்றீங்க. ஐயா நீங்க கட்டிடுங்க, இந்தாங்க எஸ்டிமேட்டு, இந்தாங்க நீங்க கேட்ட பணம், முன் பணம் அப்படின்னு கொடுத்துட்றீங்க. அவன் என்ன செய்யறான்னு கவனிக்கிறோமா? கிடையாது. அவன் வடப்புறத்தில் குழியை நோண்டி கோழியை ரத்தத்தை சிந்தி பிசாசுக்கு எடுத்து கொடுத்துறான். கவனிங்க. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் தவிக்குது தெரியுமா? காரணம் என்ன? அறியாமல் வாழ்கிறோம். இங்கே ரொம்ப அழகா இருக்கு. இவர்கள் உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த ஆசீர்வாதத்தை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் பூமிக்கு கொண்டு வரணும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமென். நீங்க வாழ்ற இடம், நீங்க செய்கிற வியாபாரம் எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய கொடியை இயேசுவின் நாமம் என்கிற கொடியை நீங்கள் நட. அல்லேலூயா. உங்கள் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். உங்கள் இடங்களை நீங்கள் கையேற்று செய்யும் வேலையெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்களை பெற்றுக்கொள்கிறவர்கள் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ரொம்ப அழகா இருக்கு. எபேசியர் எழுதின 1 அதிகாரம் 3 வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால நம்ம ஆசீர்வதித்திருக்கிறார். ரொம்ப அழகா இருக்கு. உன்னதங்களிலே. ஏன்னா பூமியில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை அவருக்கு. ஏன்னா பூமி எல்லாம் பிசாசு கையில் இருக்கு. எங்க கொண்டு போய் ஆசீர்வாதத்தை வைப்பாரு? அப்போ உன்னதங்களில் வைத்திருக்கிறார். உன்னதங்களில் வீற்றிருக்கிற தேவ பிள்ளைகளாக நாம் இந்த பூமியை குறிய ஆசீர்வாதங்களை மாற்ற வேண்டிய நம்முடைய கடமை. அல்லேலூயா. அதனால தான் அறிக்கை பண்ணணும். நாம் ஜெபித்த பிறகு அறிக்கை பண்ணுகிறோம். என்ன பண்றோம்? ஸ்தோத்திரம். நான் வாலாகாமல் தலையாயிருப்பேன், கீழாகாமல் மேலாயிருப்பேன். நான் கடன் வாங்குவதில்லை. இன்னைக்கு வாங்குற மாதிரி இருக்கலாம், நான் கடன் கொடுக்கிறதற்காக பிறந்தவன். ஆமென். என்னை அறிந்த ஒரு ஊழியக்காரன் சொல்வார், ஒரு சமயம் அவர் அமெரிக்கா தேசத்தில் விமானத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த விமானத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று சொல்லி பார்த்தா, அந்த காலத்தில் இப்போலாம் எப்படி இங்கே டவுன் பஸ் போதோ அது மாதிரி அங்கே டவுன் பஸ் போமா. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போது விமானத்தில் போவாங்க. விமானத்தில் போகும்போது யூதர்கள் ஒரு கும்பலாக ஏறினானுங்களாம். மற்றவங்களாம் என்ன பண்ணாங்க, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எடுத்து அவனை கொண்டு வர்ற மிஷினில் ஸ்வைப் பண்ணி பணத்தை கட்டிகிட்டு இருந்தாங்க, டிக்கெட்டுக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. இவன் என்ன, யூதர்கள்ட்ட வரும்பொழுது யூதர்கள் என்ன பண்ணாங்களா, ஒரு பையை திறந்து பணத்தை எண்ணி கொடுத்தானா. ஒரு அமைச்சர்களே பணத்தை எண்ணி கொடுத்தார்கள். ஏன்னு சொன்னால் கர்த்தர் அந்த மக்களோடு உடன்படிக்கை பண்ணினபடினாலே அவர்கள் இன்றைக்கு ஆசீர்வாதமாக இருக்காங்க. நீங்கள் பரலோகத்திற்குரிய மக்கள். அவன் பூமிக்குரிய மக்கள். நாம் பரலோகத்துக்குரிய மக்கள். மறந்துடாதீங்க, நம்ம இன்னும் உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பூமிக்கு கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரணும்? சில கோட்பாடுகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். தசம பாகங்கள், காணிக்கை, ஏழைக்கு இறங்குறது. ஸ்தோத்திரம். எது எப்படி கொடுத்தோம்னா அது திரும்பி வரும். ஆமென். அப்போ ஆண்டவர் எல்லாவற்றையும் பக்குவமாக கோட்பாடுகளை கொடுத்திருக்கிறார். God has given principle for us to flourish, prosper in material blessings. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரம், பொருளாதார ஆசீர்வாதத்தில் நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். நீங்க நிறைய பேர் தசம்பாகத்தை கொடுக்கறதில்ல. தசம்பாகம் கொடுக்குறவங்க என்ன செய்யறோம்? we steal from God. ஆண்டவருக்குரியதை திருடுறோம். ஆண்டவருக்குரியதை திருடும் பொழுது நாம் நிறைய காரியங்கள் இழக்கிறோம். மல்கியா 3 அதிகாரம், மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 3 அதிகாரம் 10 வசனத்தை வாசித்துட்டு
11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. நான் இதை ஏதோ நான் இது பண்ணல. நீங்கள் எந்த திருச்சபையில் இருந்தாலும் சரி, என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவப்பிள்ளை, எந்த திருச்சபையில் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற இடத்துக்கு தசம பாகத்தை கொண்டு போ. நான் அதை பிரித்து இந்த ஊழியத்துக்கு தரேன், அந்த ஊழியத்துக்கு தரேன், இந்த பாஸ்டர் நல்லா தானே இருக்கிறார், இவருக்கு கொஞ்சம் தரேன் அப்படின்னு தர்றவங்களுக்கு நான் சொல்கிறேன், கவனிங்க. நீ எங்கே வசனத்தை கேட்கிறாயோ அங்கே கொடு. அது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். மனுஷனை பார்க்காத, அவனை முகத்தை பார்க்காத, ஐயோ இவ்வளோ தரணுமே அப்படின்னாலும் பார்க்காத. கர்த்தருக்குரியதை நீ கொடுக்கும் பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமே. இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு. மல்கியா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகச்சாலையிலே கொண்டு வாருங்கள். ஆகாரம் உண்டாயிருக்கும்படி. அங்கே ஊழியம் செய்கிறவன் இருக்கான், ஊழியக்காரன் கர்த்தரை நம்பி இருக்கான், அவனுக்கு ஆகாரம் மாத்திரம் இல்லை, நமக்கு ஆவிக்குரிய ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம்பாகங்களை கொண்டு வாருங்கள். அப்பொழுது இதை கொண்டு வரும் பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து, பலகணிகள் என்றால் விண்டோ, ஜன்னலை திறந்து என்ன செய்வேன், இடம் கொள்ளா போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு அமைச்சர்களே, இதை செஞ்சா நான் என் பரலோகத்தின் ஜன்னலை திறப்பேன், தயவு என்கிற ஜன்னலை திறப்பேன், மனுஷ தயவு என்கிற ஜன்னலை திறப்பேன். விவசாயத்தை நம்பி இருக்கிறார். ஜன்னல் சொல்லும் பொழுது வானத்தை மழை கொண்டு திறந்து விவசாயத்தை செய்கிற, பார்க்கும் பொழுது திராட்சை சாகுபடி செய்கிற இஸ்ரவேல் ஜனங்கள், கோதுமை சாகுபடி செய்கிற இஸ்ரவேல் ஜனங்கள், ஒளிவ மரங்களினால ஒளிவ பழங்களை சாகுபடி செய்கிறவர்கள், இவர்கள் செய்கிற விவசாயத்தை நான் ஆசீர்வதித்து அவன் அதை அறுவடை செய்து இடம் கொள்ளாம போகும் மட்டும். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, இடம் கொள்ளா போக மட்டும். சத்தமா சொல்லுங்க, இடம் கொள்ளா போக மட்டும் அவர் ஆசீர்வாதத்தை கட்டிடுறாராம். ஒரு ஆமே சொல்லுங்களேன். ஐயோ, என்ன குடனை கட்டி போட்டிருக்கேன், இது பத்தலையே, இடிச்சு இன்னொன்று பெருசா கட்டு. ஆமே சொல்லுங்களேன். நம்ம எப்படி எடுத்துக்கலாம், இந்த வங்கியில் போட்டேன், அவன் வங்கிக்காரன் கூப்பிட்டு சொல்லணும், சார் கோச்சிக்காதீங்க, இங்கே நிறையா இருக்கு, இன்னொரு அக்கௌண்ட்டு தரங்க, இன்னொரு வங்கியில் தரங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட விதத்தில் உங்களை உயர்த்து வேண்டுறார். ஒரு ஆமை சொல்லுங்களேன். இது தேவனுடைய சத்தியம். இதை செய்யாமல் போகும்பொழுது என்ன நடக்கிறது? 11, பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் ஆசீர்வாதங்களை திருட நினைக்கிற பிசாசு, பட்சிக்கிறவர்களை நான் கண்டிப்பேன்றார். அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, உங்கள் வியாபாரத்தின் பலனை அழிப்பதில்லை, உங்கள் லாபத்தை திருடவே திருடாது அப்படின்றார். அழிப்பதில்லை. வெளியில் உள்ள திராட்சை கொடி பழமில்லாமல் போவதும் இல்லை என்று சேனையில் கர்த்தர் சொல்றார். உங்க வியாபாரத்தில் என்னதான் சூழ்நிலை எங்கிட்ட இருந்தாலும், உலகத்தில் முழுவதும் இருந்தாலும், பற்றாக்குறை இருந்தாலும், குவாரண்டைன் இருந்தாலும், உங்கள் வியாபாரம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு ஆமை சொல்லுங்களேன். எத்தனை பேர் இதை பெற்றுக்கொள்கிறீர்கள்? அது சொல்றாரு. இங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி சொல்றாரு, ரொம்ப என்னை நீங்கள் வஞ்சித்தீங்க. 8ஆம் வசனம் கொடுக்காதவங்க சொல்றார், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சித்தீர்கள். எதிலே வஞ்சித்தீங்கன்னா ஏமாத்திட்டீங்க, திருடிட்டீங்க. எதிலே அப்படின்னு வஞ்சித்தோன்னு சொல்றீங்க? தசம பாகத்திலும் காணிக்கைகளிலும் தானே. ஐயா, கோட்பாடுன்னு வச்சுட்டாரு. இந்த கோட்பாடின்படி போனால் வெற்றியாக இருக்கலாம். நான் தசம்பாகம் எடுத்து வைக்கிறேன். நான் பார்க்கும் பொழுது நான் ஒரு சபையிலே ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஆண்டவர் சில ஊழியர்களை கொண்டு பேசுவார். அப்போ ஆண்டு சொல்வார், இதை எடுத்து அங்கே அனுப்பு. நான் செய்யலாம், இதை எடுத்து அங்கே அனுப்பு, இதை எடுத்து அவனுக்கு அனுப்பு, இதை எடுத்து அவனுக்கு அனுப்பு. மாதம் 1ஆம் தேதி என் கையில் பாருங்க, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தசம்பாகங்களை பார்க்கும் பொழுது வங்கியில் போடுவாங்க, என் வங்கியில் போடுவாங்க. உடனே எடுத்து அது எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எங்கெங்கே யாருக்கு அனுப்பணுமோ உடனே அனுப்பிச்சிடுவேன். ஹலோ, இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறது காரணமே தசம பாகத்தை நான் கொடுப்பதனால. ஒரு ஆமை சொல்லுங்க, கவனிங்க. அப்போ இவர்கள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்கள் ஆசீர்வதித்திருக்கிறார். இவர்கள் பரலோக ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். They are blessed with heavenly blessings. ரட்சிக்கப்பட்டவங்களாம் நம்ம ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் அறிவு வேணும். அதை பூமிக்குரிய ஆசீர்வாதமா மாத்துறதுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற கோட்பாடுகளை என் வாழ்க்கையில செயல்படுத்தினா பூமியில நான் ஆசீர்வாதமா இருப்பேன்.
நீங்கள் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை பார்க்கும்பொழுது உதவி செய்யுங்க, ஐயோ எனக்கு ஒன்றுமே இல்லையே இப்படி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஆண்டோட கோட்பாடுகளை கடைப்பிடிக்கிறதில்ல. கடைப்பிடிக்காமலே தூசிக்கிறது, இந்த ஊழியக்காரனை பேசுறது, அவனை மென்னு துப்புறது, இவனை மண்ணை துப்புறது, இவனுக்கு இந்த ஆளுக்கு ஒரு கோட்டு தேவையா, இந்த ஆளுக்கு ஒரு பேண்ட் தேவையா, இந்த ஆளுக்கு ஒரு கார் தேவையா. தயவு செய்து நல்லா கவனிங்க, ஊழியர்கள் கர்த்தரையே நம்பி இருப்பதனால ஒரு பங்கு கூடுன்றார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஐயா, தேவன் வைத்திருக்கிற திட்டம் அருமையான திட்டம். நீ அப்படிப்பட்ட விதத்தில் பார்ப்பீர் என்று சொன்னால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஓரல் ராபர்ட்ஸ் என்கிற ஒரு தேவ மனுஷன் தான். அவருக்கு கார் ஓட்டுறது, அவருடைய கோட்டை பிடிச்சிக்கிறது, கவனிங்க, மேல் அங்கேயே பிடித்துக் கொள்வது தான் ஒரு ஊழியக்காரனுடைய வேலை. அவர் பேர் கெனத் கோப்லன். இதை மட்டும் செய்வார், போராடலாம் போவார். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதித்து ஒரு இடத்த வாங்கினார். இடத்த வாங்கி வீடு கட்டுறதுக்காக ஊழியத்துக்காக இது பண்ணார். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்தாங்க. ஐயா, உங்கள் இடத்துல எண்ணெய் இருக்குது. என்ன இருக்குது? எண்ணெய், கச்சா எண்ணெய் இருக்கிறது. வாகனங்களுக்கு போடக்கூடிய கச்சா எண்ணெய் இருக்குது. கச்சா எண்ணெய் நாங்கள் எடுத்துக்கிறோம். வருஷந்தோறும் எவ்வளோ பணம் கேட்குறீங்கன்னு நாங்கள் கொடுக்குறோன்னாரு. அதில் யோசிச்சாங்களேன். சாதாரண ஒரு மனிதன், அந்த மனிதன் ஒரு தேவ ஊழியக்காரனுக்கு செஞ்ச இதே பணினால அந்த மனுஷனை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எண்ணெய் இன்னைக்கு வருது. அவரை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறாரு. பல விமானங்களை தந்திருக்கிறாரு. அந்த பிரைவேட் ஜெட்டில் போய் கர்த்தரை நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்கு இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நான் ஆசீர்வதித்திருக்கிற எண்ணம் வந்துருச்சுனால பூமியில் நான் எப்படி பெற்றுக்கொள்வது என்கிற எண்ணம் வந்து ஆவல் வந்து விடணும். அதை வேத சத்தியங்களினால் அறிந்து கொண்டு செயல்படுத்தும் நன்றா இருக்கலாம். அல்லேலூயா. ஆமென். நான்காவது குறிப்பாக, இவர்கள் பரலோக அழைப்புடன் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்களும் நானும் பரலோகம் நம்மை அழைத்திருக்கிறது. எத்தனை பேர் இருக்கீங்க? அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. சும்மா கிடையாது, சும்மா வந்து நீங்க உட்காரல. கர்த்தர் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். ஆமென். என் மகனே என்று சொல்லி அழைத்திருக்கிறார். நான் நினைச்சு பார்ப்பேன், என்ன போய் ஸ்தோத்திரம், ஒன்னுத்துக்கும் உதவாத என்ன அழைச்சிருக்காரு நினைச்சு பார்க்கும்போது அதான் கிருபை. அல்லேலூயா. உங்க கிருபைதா என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதா என்னை நடத்துகின்றது. அல்லேலூயா. கொரிந்தியர் முதல் நிருபம் 1:31 சொல்றார். அவரே, யார் அவரு? இயேசுவே பிதாவாகிய தேவனால் எனக்கு ஞானமும் நீதியும் மீட்பும் பரிசுத்தமானார். வேற ஒண்ணும் இல்லை சொல்றதுக்கு. எனக்குன்னு ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுத்திருக்காரு கர்த்தர். அந்த ரிப்போர்ட் கார்டுல இயேசுவின் நீதி, அல்லேலூயா, ஏன் நீதி இல்ல, இயேசுவின் நீதி, இயேசுவின் மீட்பு, இயேசுவின் பரிசுத்தம், அது எழுதியிருக்கியா? ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஏன் ரிப்போர்ட் கார்டில் எல்லாம் தோல்வி, என் ரிப்போர்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு உதவாதவன் அப்படி எழுதியிருக்கு. அப்படிப்பட்டவனுக்கு இயேசுவின் ரிப்போர்ட் கார்டை எனக்கு கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. பிள்ளைகளை என்னைக்குமே பேசாதீங்க, முட்டாள், ஒன்றுத்துக்கு உதவாதவன், தேராதவன் பேசுறதை நிறுத்துங்க. அல்லேலூயா. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் படித்த பள்ளியில் முட்டாளு, இவனுக்கு ஒன்றும் மரமண்டை ஏறாது, இவனுக்கு வீட்டுக்கு அனுப்புறத தவிர வேற ஒன்றும் தெரியல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. முடிவுக்கு வந்துட்டு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் டிசி, நல்ல கவனிங்க, மாற்று சான்றிதழ், அந்த பள்ளியை விட்டு வெளியேறுவதற்கான சான்றிதழை ஒரு கவரில் போட்டு அவங்க அம்மாவுக்கு அட்ரஸ் பண்ணி, அப்பா இல்லாத புள்ள அம்மாவுக்கு அட்ரஸ் பண்ணி, தம்பி நீ இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கு இந்த ஸ்கூல் வந்து அவ்வளோ இது கிடையாதுப்பா, திறமை கிடையாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த கவரை எடுத்துக்கிட்டு நான் அவ்வளோ ஞானியா அப்படின்னு விசுவாசிக்கிட்டே வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். அவங்க அம்மா திறந்து பார்த்துட்டு, ஐயோ இப்படி சொல்லிட்டானுங்களே, மரமண்டன்னு சொல்லிட்டாங்களே, ஒன்றுத்துக்கு உதவாதன்னு சொல்லிட்டானே, என்ன செய்யறது, எப்படி என் பிள்ளைக்கு பதில் சொல்றது சொன்னாங்களா? எப்பா, உனக்கு இருக்கிற அறிவு அந்த ஸ்கூலுக்கு வந்து தகுதியில் பண்ணிட்டாங்களாம் அம்மா. ஆமாம் சொல்லுங்களேன்.
உனக்கு இருக்கிற அறிவுக்கு அந்த பள்ளி உனக்கு கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியற்ற நிலைமையில போயிடுச்சு அப்படின்ட்டார். இப்போ நான் என்னம்மா செய்யறது? நான் 1 வருஷம் உனக்கு பைபிள் சொல்லித்தரேன், நல்லா கவனின்னு சொல்லி ஆதியாமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நடந்த சம்பவங்கள், நடக்க போகிற சம்பவங்களை தினந்தோறும் சொல்லி கொடுப்பாங்களாம். இதை மட்டும் கேட்பானா, விளையாடுவானா, வீட்டுக்கு வருவானா, அவங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் வந்தது 1600க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தான். ஒரு ஆமை சொல்லுங்க, எத்தனை கண்டுபிடிப்புங்க? 1600க்கு மேற்பட்ட கண்டுபிடிப்பு. அந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கு தந்தவர், ஞானத்தை தந்தவர் இயேசு. ஆமென். முட்டாளும் உன் பிள்ளைய சொல்லாத, தினந்தோறும் வேத வசனத்தை வாசிக்க சொல்லு. வேத வசனத்தை வாசித்து மனப்பாடமா ஒரு வசனத்தை சொன்னா உனக்கு சாப்பாடு சொல்லு. அப்படிதான் நான் வளர்க்கப்பட்டேன். இன்னைக்கு நான் என்ன இருக்கிறேன்னா, இன்னைக்கு என்னுடைய அத்தைக்கு நான் நன்றி செலுத்துவேன். என் அத்தை சொல்லுவாங்க, அது விரும்பியோ விரும்பாமையோ நேசியும் நேசாம பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளோ வசனங்களை படித்து சொன்னாதான் உனக்கு சாப்பாடுன்னுவாங்க, இல்லாட்டி முழங்கால் போடு அப்படின்வாங்க. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறது காரணம் என்னை வாழ வைக்கிறது இயேசு. அல்லேலூயா. அதனால முட்டாள்னு சொல்லாத உன் பிள்ளைகளை. பரலோக அழைப்பினால் அழைக்கப்பட்டவர்கள். ஆமென் சொல்லுங்களேன் உங்க பிள்ளைங்கள்லாம். அல்லேலூயா. நாமெல்லாம் பரலோக அழைப்பினால் அழைக்கப்பட்டவர்கள். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்க பரலோகத்தின் அழைப்பினாலே அழைக்கப்பட்டவர்கள். ஆமென். உங்களை அழைச்சிருக்கிறார் ஆண்டவர், சும்மா கிடையாது. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிக்கிறேன். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இப்படி இருக்க பரலோக அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அல்லேலூயா. அப்போ பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்கள் என்னங்க? நம்ம யாருங்க? பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரர்கள். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்களேன், பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரனே. பெண்கள் பார்த்து பரிசுத்த சகோதரியன்னு சொல்லு. அவளை போல வாயாடி உண்டா? அவளை போய் பரிசுத்த சகோதரின்னு சொல்றீங்களே, உன்னை சொல்றாரு. ஆமே சொல்லுங்களேன். ஏன்? அதை கர்த்தர் பண்ணியிருக்கிறார், கர்த்தர் செய்திருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நீங்கள் பரிசுத்த சகோதரர்கள், சகோதரிகள். பரலோக அழைப்புக்கு அதை இதுல வாசிக்கிறேன், லிவிங் பைபிள்ல வாசிக்கிறேன், கவனிங்க. ஆகையால் பரலோக அழைப்பில் பங்கு கொள்ளும் பரிசுத்த சகோதரர்களே, பரலோக அழைப்பில் பங்கு கொள்ளும் பரிசுத்த சகோதரர்களே, நாங்கள் ஒப்புக்கொள்ளும் அப்போஸ்தலரும், நாங்க ஒப்புக்கொள்ளுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமான இயேசுவின் மேல் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். யார் மேல கவனத்தை செலுத்துங்க? என்னங்க? நாங்கள் ஒப்புக்கொள்ளும் அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியமான இயேசுவின் மேல் கவனத்தை செலுத்துங்க. இங்க கவனம் செலுத்தாதுங்க, இவர் மேல கவனம் செலுத்தாதுங்க, அந்த நம்பர் மேல கவனம் செலுத்தாதுங்க, இந்த ஆள் மேல கவனம் செலுத்தாதுங்க. பரிசுத்த இயேசுவின் மேல கவனம் செலுத்துங்க. ஆமென் சொல்லுங்களேன். உங்க கவனம் எப்படி இருக்கு? பரலோக அழைப்பு பெற்றவர்கள் பரலோகத்திற்குரிய பிரதான ஆசாரியரின் மேல் கவனத்தை செலுத்தணும். எப்படி கவனம் செலுத்துறது? ஒரு இறுதி ஆண்டவர் படத்தை பாக்கெட்ல வச்சுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்க சொன்னாங்க? இல்லையே, அதை பார்க்க சொல்லல. இயேசுவின் வார்த்தைகள் மேல் கவனம் செலுத்துங்கள். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மேல் கவனம் செலுத்துங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? ஆமென். ஹல்லேலூயா. 5வது, இவர்கள் பரலோக சுதந்திரத்திற்காக ஆஸ்திக்காக வைக்கப்பட்டவர்கள். பரலோகத்தில் ஆண்டவர் ஒரு ஆஸ்தி கொடுக்க போறார். ஆமென் சொல்லுங்களேன். எத்தனை பேர் இருக்கீங்க? ஏய், என்னடா அது புதுசா இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? கவனிங்க. They are kept for heavenly inheritance. பேதுரு எழுதின முதல் நிருபம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதுமான வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். மறுபடியும் ஏன் ஆண்டவர் மறுபடியும் பிறக்க வைத்திருக்கார், மறுபடியும் ஜெனிப்பித்திருக்கிறார்? காரணம் என்னன்னா, அவர் சொல்றாரு, அழியாதது மாசற்றதுமான வாடாததுமான சுதந்திரத்துக்கு ஏதுவாக. இது மூல பாஷையிலேருந்து மொழிபெயர்த்திருக்காங்க.
இதை இன்னொரு நடையிலிருந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அதை நான் வாசிக்கிறேன், கவனிக்கிறேன். லிவிங் பைபிள், இந்த லிவிங் பைபிள் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலும் தெய்வம் தம்முடைய பிள்ளைகளுக்காக நித்திய ஜீவனின் விலை மதிப்பெற்ற பரிசை வைத்திருக்கிறார். அமைச்சர்களே, என்னங்க அந்த சொத்து? நித்திய ஜீவன். சத்தமா சொல்லுங்க, என்ன சொத்து? அப்போ நித்திய ஜீவன். கவனிங்க, ஜீவனின் விலை மதிப்பற்ற பரிசை வைத்திருக்கிறார். அது உங்களுக்காக பரலோகத்தில் தூய்மையான மற்றும் மாசுபடாத, மாற்றம் மற்றும் சிதைக்கு அப்பாற்பட்டது. அதை அழிக்க முடியாது. அது நித்திய ஜீவன். எத்தனை பேர் இருக்கீங்க? அல்லேலூயா. இது நமக்காக வைத்திருக்கிற எத்தனை பேர் இருக்கீங்க? நாங்கள் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார் சங்கீதத்தை வாசிக்கிறோம். 23ஆம் சங்கீதம். நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு மேய்ப்பன் என்ன செய்வானோ, இந்த உலகத்தில் நீங்கள் கண்ணை மூடுகிற வரையில் நான் போவேன், நாங்கள் வருவோம், அந்த மரண படுக்கைக்கு வருவோம். சில நேரத்தில் நல்லா மரண படுக்கை கூட வர முடியாது. ஒரு சகோதரன் நம்முடைய சபையில் இருக்கிறார். அவருடைய தாயானவர்களை 1.5 வருஷமாக வச்சு பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மா மரித்து போனார்கள், தகவல் எனக்கு கிடைத்தது. ஆனால் அந்த அடக்காரதை நடத்த முடியல, ஏன்னா என்ன சூழ்நிலை. நான் அது கூட சில நேரத்தில் போக முடியாது. சில நேரத்தில் மரண படுக்கைக்கு வரைக்கும் வந்திருக்கேன். நிறைய பேர் நின்று பேசியிருக்கிறேன். அவங்க கண்களை மூடுகிற வரைக்கும் பேசியிருந்தேன். இங்கே கண்களை மூடின உடனே பிரதான மேய்ப்பன் கைப்பிடிச்சு தூக்கிக்கு வர ஒரு அமைச்சர்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அந்த நித்திய ஜீவனை யாரும் அழிக்க முடியாது. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், பரலோகத்துக்குரியவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆண்டவர் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்கிறார். லாசரு, அவன் ரொம்ப தரித்திரன். அவன் விசுவாசித்ததெல்லாம் அந்த ஐஸ்வர்யவான், அவன் வாசப்படியில தான் கிடந்தான். ஐஸ்வர்யவானுடைய மேஜையிலிருந்து சிந்தப்படுகிற துணிக்கைகள், எச்சி இலைகளிலே காணப்படுகிற மீதமுள்ள உணவை பெற்றுக்கொள்ளணும் ஆசைப்பட்டான். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் அப்படிதான் இருக்கு. ஒரு கஞ்சோ கூழோ கொடுத்தா நல்லா இருக்குங்க கர்த்தர். அதை முதல்ல விடுங்க, தரித்திர எண்ணத்தை விடுங்க. ஆண்டவரே சிறந்ததை எனக்கு தருவீராக. ஒரு அமைச்சருங்களேன், நாம் அவருடைய பிள்ளைகள். பரமண்டல ஜெபத்து சொல்றார், அன்றன்று உள்ள ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தந்துடலாம். நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே. அல்லேலூயா, ஆமென். கானானிய ஸ்திரீ ஒருத்த வர்றா, மக வியாதினால் அவதிப்படுறா. ஆண்டவர் கானானிய ஸ்திரீன்னு சொல்லும் பொழுது பிற தேசத்தின் மகளாக பார்க்கிறார். பூமிக்குரிய மக்களாக இஸ்ரவேலரை பார்க்கிறார். கேட்கிறார், எப்பா ஸ்தோத்திரம், பிள்ளைகள் இந்த பூமிக்குரிய பிள்ளைங்க, இவங்க இஸ்ரவேல் ஜனங்க, அவங்களுக்கு தான் சுகத்தின் அப்பத்தை வச்சிருக்கேன். அந்த அப்பத்தை அவங்க தான் சாப்பிடணும் அப்படி நான் தீர்மானிச்சிருக்கிறேன். ஏன்னா நான் ஆபிரகாம் என்கிற மனிதனோட உடன்படிக்கை பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. இவன் சொல்றா, எப்பா அந்த மேஜையில நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, உடன்படிக்கையின் பிள்ளைங்களுக்காக வைத்திருக்கிற சுகம் என்கிற அப்பம், அந்த அப்பத்தை புசிக்கிற பிள்ளைங்க கீழே சிந்துங்கய்யா. அந்த கீழே சிந்துறத நாய்கள் சாப்பிடுமே, நான் ஒரு நாய் மாதிரி நின்று கேட்கிறேன் அப்படின்றேன். அதான் ஏசு சொல்றாரு, இப்படிப்பட்ட விசுவாசத்தை இஸ்ரவேலில் நான் பார்க்கல. ஆமென். சுகம் என்னுடைய அப்பம், சுகம் என்னுடைய அப்பம். அல்லேலூயா, ஆமென். பரலோக சுதந்திரம் எனக்குரியது, நித்திய ஜீவன் எனக்குரியது. இது யார் சுதந்திரிக்க முடியாது. இந்த லாசரு பையன் அதை ஒழுங்கா சிந்திக்கல, அதனால சாப்பாடு மட்டும் கொடுத்தார். பழைய இதெல்லாம் 2 பேர் இறந்து போனார்கள். ஆனா இவன் தேவனை நேசித்தபடினால, தேவனை விசுவாசித்தபடினால இவனுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டது. ஒரு அமைச்சருங்களே, அது யாரும் டினை பண்ண முடியாது. தூதர்கள் அவனை போய் அடக்கம் பண்ணாங்க. தூதர்கள் அவர்கள் கொண்டு போனாங்க. அந்த ஆத்மாவை கொண்டு போய் பரதேசிலே, ஆபிரகாம் மடி என்று சொல்லப்படுகிற அந்த பரதேசிலே அவன் இளைப்பாறினான் என்று வேதம் சொல்றார். பிரதர் சிஸ்டர், இந்த சுதந்திரம் நமக்குரியது. 6, இவர்கள் பரலோக குடியுரிமைக்கு சொந்தமானவர்கள். ஐயா, பரலோகத்துக்குரிய மக்கள் நீங்க நினைக்கலாம், நாம் குடியுரிமை பரலோகத்தில் இருக்கிறது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. They are belonging to a heavenly citizenship.
பரலோகத்திற்குரிய குடியுரிமைக்கு சொந்தமானவர்கள், சொந்தக்காரர்கள். பிலிப்பியர் 2:3 சொல்கிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. என்னங்க, பூமியில தான் இருக்கிறோம், நித்திய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. ஆமென். அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆமென். பூமியில் நடக்கிற சம்பவங்கள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், பார்க்கும் பொழுது வறுமைகள், கவனிங்க, பற்றாக்குறைகள், ஸ்தோத்திரம், யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள், இவைகள் எல்லாம் இரட்சகர் வருகைக்குரிய அடையாளங்களாக இருக்கிறது. எத்தனை பேர் இருக்கீங்க? அவர் சொல்றாரு, அவருக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். லிவிங் பைபிள்ல எப்படி இருக்கு? ஆனால் நம்முடைய தாயகம் பரலோகத்தில் உள்ளது. தாயகம் அங்கே நம்முடைய இரட்சகராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் அங்கிருந்து திரும்புவதை நாங்கள் எதிர்நோக்கி பார்த்திருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேருடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு? பரலோகத்துக்குரிய ரொம்ப தெளிவாக இருக்கணும். என் குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அல்லேலூயா. கடைசியாக நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இவர்கள் பரலோக பிரதான ஆசாரியரால் பிரதிநித்துவம் செய்யப்பட்டவர்கள். இவர்கள் பரலோக பிரதான ஆசாரியரால் பிரதிநித்துவம் செய்யப்பட்டவர்கள். They are represented by a heavenly high priest. உங்களுக்காக எனக்காக பரிந்து பேசுகிற ஒரு பிரதான ஆசாரியர் உண்டு. அல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கீங்க? உங்களுக்காக வக்காலத்து, உங்களுக்காக பரிந்து பேச தேவன் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஆமென். பாருங்க, எபிரேயர் 9 22 முதல் 24 வசனங்கள் வாசிக்கிறேன், கவனிங்கள். நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதலினால் மன்னிப்பு உண்டாகாது. ஆதலால் 23 பரலோகத்தில் உள்ளவைகளுக்கு சாயலானவைகள் இப்படிப்பட்ட பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. பரலோகத்தில் உள்ளவைகளோ இவைகளிலும் விசேஷித்த பலிகளினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டியதாமே. 24 அந்தபடி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்திற்கு அடையாளமான கையினாலே செய்யப்பட்டதாயிருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. கவனிங்க, இது பரிசுத்த ஸ்தலம் வச்சிருக்காங்க. இது அது மகா பரிசுத்த ஸ்தலம் வெளிப்பிரகாரம். இயேசு பூமியில் உங்களுக்காக எனக்காக மரித்த பிறகு, கவனிங்க, அவர் தம்முடைய இரத்தத்தை கையில் ஏந்தி பிரதான ஆசாரியராய் அவர் உன்னதங்களுக்கு போனார். கவனிங்க, எழுந்த பிறகு மரியாள் தேடுகிறாள். பிரபுனி அப்படின்னு சொன்ன அவளை காலை தொட்டு வணங்கணும்னு நினைக்கிறார். என்னை தொடாதே, உங்களுடைய பிதாவிடத்திலும் என்னென்ன பிதாவிடத்தில் போகிறேன். ஆமாம் சொல்லுங்களேன். அதை எடுத்துட்டு போறார், உன்னதங்களிலே போகிறார், வானங்களை கடக்கிறார். வெளிப்பிரகாரம் பூமி, பரிசுத்த ஸ்தலம் மத்திய வானம், மகா பரிசுத்த ஸ்தலம் 3வது வானம். பிதாவாகிய தேவன் இருக்கிற இடத்துக்கு பிரவேசிச்சிருக்கிறார். ஒரு அமைச்சர்களே, பரலோகம் தீட்டுப்பட்டுச்சுங்க. பிசாசானவன் யுத்தம் செய்து கலகம் பண்ணி அந்த பரலோகத்தை ஒரு சின்ன பொண்ணமாக்கிட்டான். அது வரைக்கும் அவன் போயிட்டு போக்குவரத்துமா இருந்தான். என்றைக்கு இயேசு தம்முடைய ரத்தத்தை கொண்டு பிரவேசித்தாரோ பரலோகத்துக்குள்ள அந்த நாள் முதற்கொண்டு அவனால் பிரவேசிக்க முடியல. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவர் போய் ரத்தத்தை கொண்டு அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். 1 யோவான் 2 அதிகாரம் முடிக்க போறேன், கொஞ்சம் கவனிங்க. 1 யோவான் 2 அதிகாரம். பிள்ளைகளே, 1 வசனம், என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவின் இடத்தில் பரிந்து பேசுகிறார். ஒரு அமைச்சர்களேன். 2 நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே, வேற ஒன்றும் கிடையாது. ஆமென். கோழின் ரத்தமோ, இளங்காலின் ரத்தமோ, ஆட்டுக்கடாவின் ரத்தமோ, காட்டுப்புறாவின் ரத்தமோ கிடையாது. அவர் ஒருவரே கிருபாதார பலி. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அல்லேலூயா. எப்பெல்லாம் நீ தடுமாறுறியோ,
பரலோகத்துக்குரிய மக்களே, நீ தடுமாறியோ, அந்த கையில் இந்த கலசத்தில் விலையேறப்பெற்ற ரத்தத்தை பிதாவிடத்தில் காமிக்கிறார். அவர் ரத்தத்தை பார்த்த உடனே பிதா உங்களுடைய குற்றங்கள் எல்லாம் மறந்து விடுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். உனக்காக பரிந்து பேசுகிறார். ஐயா, இன்னைக்கு நீ வாழ்றது அவரால். ஆமென் சொல்லுங்களேன். பிகாஸ் he is advocating for you. ஹல்லேலூயா. அது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அதை லிவிங் பைபிளில் வாசிக்கிறேன், கவனிங்க. உண்மையில் பழைய உடன்படிக்கையின்படி இரத்தம் தெளிப்பதின் மூலம் கிட்டத்தட்ட அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்டன என்றும் இரத்தம் சிந்தாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்றும் நாம் கூறலாம். அதனால் தான் இங்கே பூமியில் உள்ள புனித கூடாரம் மற்றும் அதில் உள்ள அனைத்தும் பரலோகத்தில் உள்ளவற்றிலிருந்து நகலெடுக்கப்பட்டது. பாருங்க, சீனாய் மலையில் பிதா காமிக்கிறார் மோசேக்கு, அப்பா இப்படிப்பட்ட விதத்திலே ஆசரிப்பு கூடாரம் செய், இந்த அளவின்படியே செய், இப்படிப்பட்ட இதில் இருக்கணும், பகுதிகள் இருக்கணும் சொல்றார். நகல் எடுக்கப்பட்டது. எல்லாவற்றையும் விலங்குகளின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டு மோசேயினால் தூய்மையாக்கப்பட வேண்டும். ஆனால் பரலோகத்தில் உள்ள உண்மையான விஷயங்கள் இங்கே கீழே உள்ள பிரதிகள் மிகவும் விலையுயர்ந்த காணிக்கைகளுடன் தூய்மைப்படுத்தப்பட்டன. ஏனென்றால் கிறிஸ்து இப்பொழுது தேவனுக்கு முன்பாக நம் நண்பராக தோன்ற பரலோகத்திற்குள் நுழைந்தார். அவர் இதை செய்தது பூமிக்குரிய வழிபாட்டு தலத்தில் இல்லை, ஏனென்றால் அது பரலோகத்தில் உள்ள உண்மையான ஆசரிப்பு கூடாரத்தில் நகல் மட்டுமே. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பூமியில் அவர் செய்யல, பரலோகத்தில். இதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். கர்த்தருடைய பெட்டி 70 ஆண்டுகள் அடிமைகளாக போனாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள் அடிமைகளாக போன பிறகு கர்த்தருடைய பெட்டி போயிடுச்சு, காண போயிடுச்சு. வேத பண்டிதர்கள் சொல்றாங்க கர்த்தருடைய பெட்டி பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்றாங்க. ஆதாரங்களே இல்லை. ஏன்னா யோவான் சொல்ற வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தருடைய பெட்டியை நான் பரலோகத்தில் பார்த்தேன்றார். அது உண்மைங்க. நிழல் தான் அங்கே செய்ய சொன்னார். நிழல் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கவனிங்க, பூமிக்குரியவர்கள் அங்கே போகாது. இப்போ ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கல்வாரி சிலுவையில் கொல்கத்தாவில் இயேசு மரிக்கிறார். கவனிங்க, பலிமிருகம் பலிபீடமாகிய சிலுவையில் ஏற்றப்படுகிறது. குற்றமற்ற செம்மறி புருவாய் தொங்குறார். இவருடைய ரத்தம் பார்த்தீங்கன்னா அந்த கொல்கத்தா கீழே எரேமியா பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்கு. இன்னைக்கு போனீங்கன்னா இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள குகை மாதிரி இருக்கு. அந்த கொல்கத்தாக்குள்ள கொல்கத்தான்னு கபாலஸ்தலம் மண்டை ஓடு மாதிரியே இருக்கும். அதை பார்த்தேன். இன்னைக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். போங்க, ஆண்டவருடைய கிருபை சித்தம் இருந்தால் போயிட்டு வாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளாக கர்த்தருடைய பெட்டி அங்கே தான் இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தாங்க. காணாமல் போன பெட்டி அங்கே தான் இருக்கு. இந்த ரத்தம் வடிந்து வடிந்து அந்த துவாரத்தின் வழியாய் அப்படியே உள்ள இருந்த பெட்டிக்குள்ளாக சொட்டு சொட்டா விழுந்தான். ராம சொல்லுங்களேன். பூமிக்குரிய விதத்திலும் இயேசு தம்முடைய இரத்தத்தினாலே அவருடைய கிருபாசனத்தின்றி தம்முடைய இரத்தத்தை தெளித்திருக்கிறார். ஆமென். இதை அநேக ஆராய்ச்சியாளர்கள் உள்ள நுழைஞ்சு அதை ஆராய்ச்சி பண்ணி வெளியிட வேண்டும் உலகத்திற்கு அப்படின்னு எத்தனைத்து எல்லா ரிப்போர்ட்டர் பிரஸ் தினத்தாள்கள் டிவி ரிப்போர்ட் கொடுப்பதற்காக அறிவிப்புலாம் கொடுத்துட்டு அடுத்த நாள் அவனுக்கு செத்துடுறானுங்க. யாருமே ரிப்போர்ட் கொடுக்க விட மாட்டேன்றார் ஆண்டவர் இன்னைக்கு வரைக்கும். இது இன்றைக்கும் நடந்த சம்பவம். அப்போ இயேசு பூமியிலையும் தம்முடைய ரத்தத்தை கிருபாசனத்தில் தெளிச்சிருக்காரு. அதே வேளையில் தம்முடைய ரத்தத்தோடு பிதாவோடு முன்னாடி போயிருக்காரு. அல்லேலூயா. பரலோகத்துக்குரியவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர் இருக்கிறார். இந்த 7 காரியத்தை உங்கள் மனசில் வைங்க. நாம் பரலோகத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். பரலோகத்துக்குரியவர்கள் பரலோக பிறப்போடு கூட பிறந்தவர்கள். They are born with a heavenly birth. 2,
இவர்கள் உன்னதங்களிலே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்களும் நானும் சும்மா பூமியில் இருக்கிறோம், குப்பை புழு தூசின்றதை விட்டுட்டு உன்னதங்களிலே இயேசுவின் மூலமாக உட்கார்ந்துருக்கிறோம். ஆமென். அதை மறந்துடாதீங்க. they are seated in the heavenly places. 3, இவர்கள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலே தேவன் ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இவர் பரலோக ஆசீர்வாதங்களாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். they are blessed with heavenly blessings. 4, இவர்கள் பரலோக அழைப்புடன் அழைக்கப்பட்டவர்கள். they are called with the heavenly calling. 5, இவர்கள் பரலோக சுதந்திரத்திற்காக ஆஸ்திக்காக வைக்கப்பட்டவர்கள். they are kept for the heavenly inheritance. 6, இவர்கள் பரலோக குடியுரிமைக்கு சொந்தக்காரர்கள். they are belonging to a heavenly citizenship. 7, இவர்கள் பரலோக பிரதான ஆசாரியரால் பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டவர்கள். நமக்கு பிரதிநிதியாக இருக்கிற ஒரு பரலோக பிரதான ஆசாரியர். they are represented by heavenly high priest. எத்தனை பேர் இருக்கீங்க? கர்த்தர் உங்களோட கூட பேசினாரா? ஆமென். இந்த சக்தி உங்களுக்குள்ள ஆழமாய் இறங்கட்டும். நான் பரலோகத்துக்குரிய ஜனம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பக்கத்து பாசங்க, நாங்கள் பரலோகத்துக்குரிய ஜனம், நீங்கள் பரலோகத்துக்குரியவர்கள். ஆமென். இந்த 7 குறிப்புகள் உங்களுக்குள்ளாக ஆழமாய் இறங்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த நாளிலுமாக அதிக நேரம் நாங்கள் எடுத்திருக்கிறோம். உங்களுடைய சத்தியங்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம். நாங்கள் பரலோகத்துக்குரிய மக்கள், பூமிக்குரிய மக்களைப் போல சில நேரங்களில் நடந்துக்கிறோம். ஆனால் நீங்கள் பரலோகத்துக்குரிய மக்களாக நாங்கள் இருக்கணும், அந்த பூமியில் வாழணும் என்பதை எங்களுக்கு நீர் எடுத்து உரைக்கிறதுக்காக நன்றி. நீங்கள் நிறைய பேர் பிசாசின் பிள்ளைகளாக வாழ்கிறாங்க. ரட்சிக்கப்பட்டோம், எண்ணங்கள் மாறாமல் வாழ்கிறாங்க. எண்ணங்களில் பார்க்கும் பொழுது, வேத வசனத்தினாலே பார்க்கும் பொழுது, வேத வசனத்தினாலே தேர்ச்சி பெறாமல், புதிதாக்கப்படாமல் பழைய எண்ணங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவனுடைய எண்ணம் எப்படி இருக்கிறதோ நான் அப்படியே இருக்கிறான் வேதம் சொல்கிறதா. ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள் பரலோகத்துக்குரிய எண்ணங்களாக இருக்க, நாங்கள் பரலோகத்துக்குரிய மக்கள், நான் பரலோகத்துக்குரியவர்கள், நாங்கள் எப்படிப்பட்ட விதத்தில் இருக்க வேண்டும் என்கிற, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற இந்த 7 சத்தியங்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள கற்றுக் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்தாவினர் முத்தரிப்பீராக. இது 30, 60, 100 பலன் கொடுக்கட்டும். நாங்கள் போகிற இடமெல்லாம் அந்த சத்தியத்தை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த வசனத்தை கேட்ட, இந்த சத்தியங்களை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி. நாங்கள் பரலோகத்துக்குரிய மக்கள் என்கிற எண்ணத்தோடு கூட நாங்கள் வாழ கர்த்தர் உதவி செய்யும். நாங்கள் அப்படி வாழ்வதற்கு கிருபை தருகிறதுக்காக நன்றி. நாங்கள் ஜெபத்தில் கேட்டுக்கொண்டு அனைத்தையும் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து இயேசுவின் திருநாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபக்கட நல்ல பிதாவே, ஆமென்.